இன்று கூடிய அலுவலக குழுவிலே கீழ்கண்டவாறு நிகழ்ச்சி நேரில் அமைக்கப்பட்டுள்ளது. 14 திங்கட்கிழமை இரங்கல் குறிப்பு. முன்னாள் சட்டப்பேரவை முன்னாள் உறுப்பினர் 21 பேருக்கு இரங்கல் தீர்மானங்கள். திரு பிரணாப் முகர்ஜி, திரு ஜே அன்பழகன், திரு எச் வசந்தகுமார் அவர்களுக்கும் கொரோனா வைரஸ் தொற்று பரவலால் காரணமாக உயிரிழந்தவர்களுக்கும் இரங்கல் தெரிவிக்கப்படுகிறது. அன்றோடு அன்றைய நிகழ்ச்சிகள் சபை ஒத்திவைக்கப்படுகிறது. 15ஆம் தேதி அரசினர் அலுவல்கள். 16, 20, 21ஆம் ஆண்டுக்கான முதல் துணை நிதி அறிக்கை பேரவைக்கு அளித்தல். 21ஆம் ஆண்டிற்கான செலவினுக்கான முதல் துணை நிதி அறிக்கை குறிப்பிடப்படும் மானிய கோரிக்கைகள் மீது வாக்கெடுப்பு விவாதமின்றி. 21ஆம் ஆண்டு கூடுதல் செலவினுக்கான முதல் துணை நிதி அறிக்கை குறிப்பிடும் மானிய கோரிக்கைகள் குறித்த நிதி ஒதுக்க சட்டமன்றத்தை அறிமுகம் செய்தல் மற்றும் ஆய்வு நிறைவேற்றுதலும் விவாதமின்றி. சட்ட முன்வடிவுகள் ஆய்வு செய்தலும் நிறைவேற்றலும். ஏனைய அலுவல்கள் இருந்தால் அவை பேரவை வழக்கம்போல் காலை 10 மணிக்கு கூடும். கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து அரசு வெளியிட்டுள்ள ஆணையின்படி 14/9/2021 தொடங்கவுள்ள சட்டமன்ற பேரவை கூட்டத்தொடரில் சமூக இடைவெளி விட்டு இருக்கைகள் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் தலைமைச் செயலாளர், மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் உள்ளிட்ட உயரதிகளோடு நான் சற்று நேரத்துக்கு முன்பு ஆலோசித்ததின் அடிப்படையில் நோய் தொற்று ஏற்படாமல் இருப்பதற்காக பேரவை கூட்டத்திலே கலந்து கொள்ள வரும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் பேரவை கூட்டம் தொடங்குவதற்கு 72 மணி நேரத்திற்கு முன்னதாக கட்டாயம் பரிசோதனை செய்து கொள்ளப்படும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பேரவை கூட்ட அரங்கில் பணிபுரிய வேண்டிய சட்டமன்ற ஊழியர்கள், பாதுகாவலர்கள், கூட்டத்திற்கு பங்கேற்க வரும் அனைத்து துறை அதிகாரிகள், பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் கொரோனா பரிசோதனை மேற்கொண்டு சான்றிதழ் நகல்கள் வைத்திருக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். 11/9/2004 அன்று முதல் பேரவை செயலக வளாகத்திலும் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலக வளாகத்திலும் கொரோனா பரிசோதனை செய்து கொள்ளப்பட்டுள்ளன. மாண்பு உறுப்பினர்கள் தவிர இச்செயலகத்தால் பிரத்யேகமாக வழங்கப்பட்ட அனுமதி சீட்டு வைத்திருப்போர் மட்டுமே பேரவை கூட்டம் நடைபெறும் 3வது தளத்திலே அனுமதிக்கப்படுகிறார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.